அதே ரகத்தை சேர்ந்த வேறு நல்ல விஷயங்களை கூட உள்ளபடி அனுபவித்து ரசிக்க முடிவதில்லை. இவனுக்கு எதுவோ ஒரு ராகம், எதுவோ ஒரு கீர்த்தனம் ஃபேவரட், அலாதியாய் பிடித்தது என்றால், ஒரு வித்வான் வேறே எத்தனை ராகம், எத்தனை கீர்த்தனம் தேவ கானமாக பாடி சபை பூராவும் கொண்டாடினாலும் இவன் மட்டும் தனக்கு பிடித்ததை பாடவில்லையே என்று மூக்கால் அழுகின்றான். இப்படியே இவனுக்கு ஒருத்தர் ஃபேவரட் வித்வான் என்றால், வேறே எத்தனை வித்வான்கள் நன்றாக பாடினாலும் தனக்கு பிடித்தவர் பாடவில்லையே என்று குறைபடுகின்றான். சுவாமி, சுவாமியார்கள் விஷயத்தில் கூட இப்படி உண்டு. ஏதோ ஒரு க்ஷேத்திர மூர்த்தியிடம்தான் ஒருத்தனுக்கு ரொம்ப பிடித்தம் என்றால், வேறே எந்த கோவிலுக்கு போனாலும் அங்கே எத்தனை பேர் பக்தி பரவசமாக தரிசனம் பண்ணி கொண்டிருந்தாலும் இவன் மட்டும் அந்த மாதிரி ஆகுமா என்றுதான் குறையோடு நினைத்துக் கொள்கின்றான். யாரோ ஒரு சாமியாரை பெரியவர் என்று பிடித்து விட்டால் அப்புறம் வேறே எந்த மகானை பார்த்தாலும் அவர் மாதிரி ஆகாது என்றுதான் முனகிக் கொள்கின்றான். அப்புறம் நமக்கு பிடித்த சுவாமிக்கே எத்தனை நன்றாய் அலங்காரம் பண்ணியிருந்தாலும் பிக்ஷாடன அலங்காரம் மாதிரி ஆகுமா என்று குறைபடுவது. நமக்கு பிடித்த சுவாமிகளே கீதை உபன்யாசம் எவ்வளவு உயர்வாக பண்ணினாலும் விவேக சூடாமணி பண்ணப்படாதோ என்று குறைபடுவது என்று எல்லாமும் ஒன்றில் ஆசை, சந்தோஷம் என்பதாலேயே அநேக வேறு சந்தோஷங்களை பறிகொடுப்பதாக ஆகின்றது. அதற்காக நமக்கு பிடித்ததை நிரந்தரமாக பிடித்து வைத்துக் கொள்ள முடிகின்றதா? இல்லை. அது எப்போதாவதுதான் கிடைத்தால் கிடைக்கின்றது. அப்படி கிடைக்காத போது ஒன்றும் பிடிக்க மாட்டேன் என்கின்றது. சொல்ல தெரியாத வேதனையாக இருக்கின்றது. சில சமயத்தில் கோபமாக கூட வருகின்றது. கஞ்சா இந்த நாளில் ட்ரக் என்று பெயர் தந்திருக்கும் போதை வஸ்துக்களில் ஆசை வைத்து ஹேபிட் ஆக்கிக் கொள்ளும் போது ஆசை பூர்த்தியால் தேகம் கெட்டு யுக்தி கைவல்யம் தடுமாற்றம் ஏற்படுகின்றதென்றால் ஹேபிட்டை இவன் விட பார்த்தாலோ முடியாமல் அது அவனை படாத பாடுபடுத்தி பிராணஹத்தி கூட பண்ணிக்கொள்ளச் செல்கின்றது என்கின்றார்கள். அதாவது ஆசையால் கெடுதல் என்று தெரிந்தால் கூட அதை விட்டு விடுவது சிரமமாக இருக்கின்றது. நாம் பெருசாக ஆசைப்பட்டு தேடி போகாமல் அதுவாகவே வந்து கலப்பில்லாத ஆனந்தம் தருவதாகவும் சில வஸ்துக்கள் இருக்கின்றன. கொஞ்சம் விசிராந்தியாக இருக்கலாம் என்று பீச்சில் போய் உட்காருகின்றோம், அல்லது மொட்டை மாடியில் போய் உட்காருகின்றோம். நமக்கு அன்று பூர்ணிமை என்று தெரியாது. ஆனால் தலையை தூக்கி பார்த்தால் பூர்ண சந்திரன் வெண்ணெய் கட்டி மாதிரி அழகாக தெரிகின்றது. குழு குழு என்று சந்திரிகையும் கொட்டுகின்றது. நாம் ஆசைப்படாமலே ஆனந்தம் கிடைக்கின்றது. இந்த ஆனந்தத்துக்காக நாம் எந்த கஷ்டமும் படவில்லை. இதற்கு அப்புறமும் இந்த அனுபவத்தால் ஒரு கெடுதலும் வரப்போவதில்லை. எல்லாம் சரிதான். ஆனாலும் இந்த ஆனந்தமும் எத்தனை நாழி சாஸ்வதம்? அது உள் அளவும் கூட. அதாவது ராத்திரி பூரா நம்மால் அதை பார்த்து கொண்டிருக்க முடிகின்றதா? உசந்தால் 1 மணி பார்க்கின்றோம். அப்புறம் அந்த ஆனந்தம் நிற்கின்றதா? ஆனாலும் இன்றைக்கு பார்த்ததில் ஹேபிட் மாதிரி கொஞ்சம் ஏற்பட்டு விட்டது. நாளைக்கும் சந்திரனை பார்க்கின்றோம். ஆனால் அது இன்று மாதிரி இல்லை. கொஞ்சம் மூலியாகத்தான் இருக்கின்றது. இன்று பூர்ணமாக பார்த்து விட்டதாலேயே நாளைக்கு மூலியாக பார்க்கும்போது என்னவோ போல் இருக்கின்றது. எப்போ பூர்ணிமை வரும், எப்போ வரும் என்று இன்னும் 1 மாசத்துக்கு அப்புறம் அதே நாள் வருகின்ற வரைக்கும் ஒரு ஆசை அடித்துக் கொண்டே இருக்கின்றது. அதாவது முதலில் பூர்ணிமைக்காக ஆசைப்படாவிட்டாலும் அதை பார்த்து ஆனந்தப்பட்ட பின் ஆனந்தமே ஆசையை உண்டாக்கி விடுகின்றது. இப்படி எதிர்பாராமல் தானாகவே ரொம்ப ஆனந்தமாக வருகின்றவையும் பிற்பாடு அது வராதா வராதா என்று எதிர்பார்க்க வைக்கின்ற ஆசையை ஏற்படுத்தி விடுகின்றது. எந்த ஆனந்தம் ஆனாலும் அது நிரந்தரமாய் இருப்பது இல்லை. ஆதலால் அந்த ஆனந்தத்துக்கு காரணமான வஸ்து ஏதோ ஒரு சமயத்தில் மட்டுமே நமக்கு கிட்டுவதாக இருந்து கொண்டு மற்ற சமயங்களில் எல்லாம் அதற்காக நம்மை தவிக்க பண்ணி கொண்டிருக்கின்றது. நல்லது இல்லாததுகளைப் போலவே நல்லதின் விஷயத்திலும் இப்படியே இருக்கின்றது. ஈஸ்வர தரிசனம் க்ஷணக்காலம் கிடைத்தது. அவன் மறைந்து போய் விட்டானால் அப்புறம் அந்த தரிசன ஆசை பக்தனை பைத்தியமாக வெறியாக ஆக்கிவிடுகின்றது. அதை ஒரு உத்தமமான விரக தாபமாக சொல்கின்றார்கள். அந்த பாவத்தினாலேயே மாணிக்கவாசகர், ஸ்ரீகிருஷ்ண சைதன்யர் எல்லாம் கதறு கதறு என்று கதறி மூர்ச்சை போட்டு விழுந்திருக்கின்றார்கள். சென்ற நூற்றாண்டில் இப்படியே ராமகிருஷ்ண பரமஹம்சரை சொல்கின்றார்கள். அத்வைதம் தவிர அனைத்திலும் துக்கம்.
சிருஷ்டியிலே ஈஸ்வரன் சாஸ்வத ஆனந்தம் தருவதாக எது ஒன்றையும் படைக்கவில்லை. அவனே தரிசனம் தந்தால் கூட அது சர்வ கால அனந்தமாக இருப்பதில்லை. நாமதேவரைப் போல, சுந்தரமூர்த்தி சுவாமிகளைப் போல தினம் தினம் அவனை பார்த்து கொட்டம் அடித்தவர்கள் கூட அவ்வப்போது விட்டு பிரிந்து அழவும் தான் வைத்திருக்கின்றான். கிருஷ்ணனுக்கு ராதை உயிர் என்கின்றார்கள். அவளையும் விக்கிரகத்தில் அப்படியே தேகமே சிதறிப்போய் விடுகின்றார் போல துடிக்கத்தான் விட்டிருக்கின்றான். ஆசைப்பட்டால் அழுதுதான் ஆகணும் என்றே இப்படியெல்லாம் வைத்திருக்கின்றான். அவனை வெளியிலே வேறாக வைத்து ஆனந்தப்படுகின்றவரை அதுவும் சாஸ்வத சுகமில்லை, அத்வைதம் தவிர எல்லாம் துக்கம்தான் என்று காட்டவே இப்படி பண்ணுகின்றான் போல் இருக்கின்றது. இலக்கியம், சங்கீதம், சிற்பம் முதலானதுகளில் மனசை கொடுத்தவர்கள், அதாவது நிரம்ப ஆசை வைத்தவர்கள், உசந்ததாக அவற்றில் ஒன்றை பார்த்துவிட்டால் அது மாதிரி பார்ப்போமா பார்ப்போமா என்று சதாவும் ஒரு தவிப்பாக தேடிக்கொண்டே இருப்பார்கள். தவிப்பது தேடி தேடி அலைகின்றது என்றால் அது அசாந்திதான், துக்கம்தான். கெட்ட அனுபவங்களும் இதே மாதிரி ஒரு தரம் ருசி கண்டு விட்டவர்களுக்கு ஆசை வெறியை தூண்டி விடுகின்றது. அப்புறம் அவர்களே கொஞ்சம் அறிவு தெளிந்த நிலையில் ஐயோ இத்தனை கீழ்த்தரமாக இருந்து விட்டோமே என்று தனக்குள்ளேயே குன்றிப்போய் மிகவும் துக்கப்படும்படி இருக்கின்றது. பிறரை வருத்தியும். இதிலே இன்னொரு பெரிய தப்பு என்ன என்றால், நாம் எதுவோ ஒன்றில் ஆசைப்பட்டு விட்டால் அது அனுபவத்தில் நமக்கு கிடைக்கும் சுய திருப்திக்காக பிரத்தையார் என்ன கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை என்ற ஒரு எண்ணம் வந்து விடுகின்றது. நமக்கு வாய்க்கு ருசியாக ஒன்று வேண்டும் என்பதற்காக வயசான தாயார் கல்லூரலை கட்டிக்கொண்டு மன்றாடினாலும் பரவாயில்லை என்று தோன்றுகின்றது. இப்படி எத்தனையோ கஷ்டங்களுக்கு, கொடுமைகளுக்கு பிறரை ஆட்படுத்தி நம் ஆசையை பூர்த்தி செய்து கொள்ளத்தான் நினைக்கின்றோம். இதெல்லாம் நம் பாவக் கணக்கில் ஏறி வருங்காலத்தில் நம்மை வட்டி போட்டு தீட்டிவிடும். இந்த விஷயத்தை ஆலோசித்து பார்க்கும்போது பிறர் கஷ்டப்பட்டாவது நாம் திருப்திப்பட நினைக்கின்றோம் என்பது நமக்கே தெரியாத விதத்தில் ரொம்பவும் நல்ல உத்தேசங்களில் கூட எத்தனை சூதாக இதைத்தான் மாயை என்பது வேலை செய்கின்றது என்று தெரிகின்றது. பொதுஜன சேவை, பரோபகாரம் என்று செய்கின்றோமே, தாத்பரியம் என்ன? நம்மை கஷ்டப்படுத்தி கொண்டாவது பிறருக்கு மகிழ்ச்சி உண்டாக்க வேண்டும் என்பதுதான். ஆனால் இந்த சேவையாலும் பிரத்யாருக்கு திருப்தியை தருவதை விட நமக்கே திருப்தி உண்டாக்கி கொள்கின்றதுதான் உள்ளூர நம்மை அறியாமலே நமக்கு முக்கியமாக ஆகிவிடுகின்றது. எப்போது பார்த்தாலும் நாம் விரும்புவது போன்ற பரோபகார பணி நமக்கு கிடைக்கும் என்று சொல்ல முடியாது அல்லவா? அப்படி சரீரத்தாலோ திரவியத்தாலோ உபகாரம் பண்ண முடியாமல் இருக்கின்ற நாளில் தொண்டில் ரொம்பவும் ஈடுபட்டவர்களுக்கு ஐயோ இன்றைக்கு தண்டத்துக்கு ஒரு தொண்டும் இல்லாமல் இருக்கின்றோமே என்று வருத்தமாக இருக்கின்றது. அந்த மாதிரி சமயத்தில் எவனோ ஒருத்தன் தரித்திரத்தில் திண்டாடறேன், 5-10 உதவி பண்ணுங்கோ என்று வந்தால் பரோபகாரிக்கு சந்தோஷமாக இருக்கின்றது. யாரோ கீழே விழுந்து விட்டார்கள், ஃபர்ஸ்ட் எய்ட், முதல் உதவி தர வேண்டும், ஆஸ்பத்திரிக்கு தூக்கி போக வேண்டும் என்று சேவை டிமாண்ட் வந்தால் உடனே சந்தோஷம் உண்டாகின்றது. அதாவது ஒரு பரோபகாரி விண்டு பார்த்து கொண்டால் அவனுடைய உள் மனசுக்கே அது சம்மதமாகத்தான் இருக்காது என்றாலும் கூட அவனுக்கு சேவை செய்வதில் உள்ள ஆசையினால் அவனையும் அறியாமலே அந்த ஆசையை பூர்த்தி செய்வதை முன்னிட்டு வேறு எவனோ ஒருத்தன் தரித்திரத்திலோ ஆபத்திலோ கஷ்டப்பட்டாக வேண்டியிருக்கின்றது. அதாவது தான் இன்னொருத்தனுக்கு கஷ்டத்தை தீர்க்க வேண்டும் என்ற ஆசையை பூர்த்தியை முன்னிட்டு எவனாவது கஷ்டப்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றான் என்றால் மனசு அறிந்து இல்லை. எனக்கு தொண்டு வாய்ப்பு கிடைப்பதற்காக யாராவது கஷ்டப்பட வேண்டும் என்று மனசறிந்து ஒரு உபகாரி நினைக்க மாட்டான். ஆனாலும் மனசுக்கு உள்ளே சூதாக இப்படியும் ஒரு எண்ணம் பதுங்கிக் கொண்டு இருக்கின்றார் போலத்தான் இருக்கின்றது. வெள்ள நிவாரணம் என்று பெரிதாக ஒரு பணி செய்து முடித்து திரும்பும் போது நாளைக்கு இப்படி ஓடி ஓடி 100 ஜனங்களுக்கு செய்வதற்கு இல்லை என்று ஒரு தாபம் பிறந்தால் அப்போது தனக்கு சேவா பாக்கியம், அதிலே கிடைக்கும் ஆசை பூர்த்தி, ஆத்ம திருப்தி போய்விட்டதே என்ற அபிப்பிராயம் துளியாவது இருக்கத்தான் செய்கின்றது. சேவை மாதிரி உத்தம விஷயமாக இல்லாமல் கெடுதலானவற்றில் ஆசை உள்ள போது இந்த அபிப்பிராயமே நன்றாக பலமாக வெளிப்பட்டு பிறரை மனசறிந்து கஷ்டப்படுத்தியாவது ஸ்வய ஆசையை பூர்த்தி பண்ணிக்கொள்ள வைக்கின்றது. ஏதோ ஒன்றில் நாம் ஆசை வைத்துவிட்டால் அது நம் கையை விட்டு போகின்ற போது
நமக்கு அந்த ஒன்றில் ஏற்படும் மன திருப்தியை நினைத்து பிரத்தையார் கஷ்டப்பட்டாவது நமக்கு அது மறுபடி கிட்ட வைக்க வேண்டும் என்று நினைத்து விடுகின்றோம். இப்படி அநேக தப்பு எண்ணங்களை ஆசை உண்டாக்குகின்றது. இதுவரை ஆசைப்படுகின்றவர் ஆளாகின்ற கஷ்டம் துக்கங்களையே பற்றி நிறைய சொன்னேனே. ஆசைப்படுகின்றவர்களால் மற்றவர்கள் ஏற்படும் கஷ்ட துக்கங்களை பார்க்கும்போது இது ரொம்ப அல்பமாக ஆகிவிடுகின்றது. ஆசையினால் எத்தனை கொலைகள், சாம்ராஜ்யத்தை விஸ்தரிக்க வேண்டும் என்று ராஜாக்கள், ராஜா மாதிரியான ஹிட்லர், முசோலினி போன்றவர்கள் ஆசைப்பட்டால் எத்தனை லட்சம் உயிர்கள் சாக வேண்டியிருக்கின்றது. நடக்கின்ற அத்தனை கொலையும் கொள்ளையும் ஸ்திரீகளை பலாத்காரப்படுத்துவதும் மற்ற மோசடிகளும் ஆசையினால் தானே. தன்னுடைய ஆசையினால் மற்றவர்களுக்கு இழைக்கும் இந்த துன்பங்கள் ஒருவனை சும்மா விடுவதில்லை. அவை எல்லாம் அவனுடைய பாப கணக்கில் ஏறி ஒட்டிக்கு இரட்டியாக அவனை நரகலோகத்தில் மறு ஜன்மாக்களிலும் பழிவாங்கத்தான் செய்யும்.